பிரபல அரசியல் ஆலோசகர், அரசியல் திறனாய்வாளர், அரசியல் பகுப்பாய்வாளர், விண்வெளி திறனாய்வாளர், மருத்துவ ஆலோசகர், அப்புறம் வேற என்ன இருக்கு, சயின்டிஸ்ட். அதுக்கு தமிழ் என்ன சொல்லுவாங்க, குவாண்டம் சயின்ஸ் சொல்லுவாங்களே, ஆராய்ச்சியாளர். சுமந்த் ராமன் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட் 3 days பிஃபோர். இதெல்லாம் படிச்சிருக்காரு அவரு. இதெல்லாம் படிக்கணுன்ற அவசியம் இல்லை, சும்மா சேனலில் போய் உட்காந்தா அவங்களே போட்டுருவாங்க. விண்வெளி ஆராய்ச்சியாளர், அரசியல் பகுப்பாய்வாளர், அப்புறம் அரசியல் விமர்சகர், அதெல்லாம் நீங்கள் படித்து வாங்க வேண்டிய பட்டம் இல்லை, அதெல்லாம் இப்போ நியூஸ் சேனல்ஸில் கொடுக்குறாங்க. அப்படி பல பட்டப்பெயர்களை கொண்ட பல பட்டங்களை வாங்கி குமித்த சுமந்த் ராமன் அவர்கள் 3 days பிஃபோர் ஒரு புது துறையையே உருவாக்குற அளவுக்கு அவருடைய பதிவு வந்து வேலை செஞ்சிருக்கு. ஒரு புது டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கியிருக்காரு. என்ன துறை? இப்போ அனைத்து கட்சிகளுமே இப்போ ஐடி விங் அப்படிங்கிறது சமீபத்தில் தான் எல்லா கட்சிகளுமே உள்ளே கொண்டு வந்தாங்க. அப்போ அது துறையாக வளர்ந்துன்னு நீங்கள் ஐடி விங் இல்லாத கட்சிகள் மட்டும் இல்லை, சாதாரண ஒருத்தவங்க கூட ஒரு 10 பேரை வச்சு ஒரு ஐடி விங் வச்சிருக்கேன்றான். ஐடி கம்பெனிலே இப்போ ஐடி வச்சிருக்காங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்துருச்சு. அப்படிங்கிற போல இப்போ அவர் ஒரு புது துறையை ஒன்று உருவாக்கியிருக்காரு. தட் இஸ் கால்டு நோய் விங். நோய் விங்குன்னு ஒரு விங்க உருவாக்குற அளவுக்கு அவருடைய பதிவு வேலை செஞ்சிருக்கு. புரியல, சும்மா நொய்னு பேசிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லுவோம்ல. பைத்தியம் மொழி சும்மா நொய்னு பேசிட்டு இருக்கேன், அறிவு இருக்கா இல்லையா உனக்கு, மாதிரி பேசிட்டு நொய்னு பேசிட்டு இருக்கம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நோய் விங்க கிரியேட் பண்ற அளவுக்கு இப்ப எல்லா, அதாவது அதிகமாக கேள்விகளை கேட்கும் ஒரு விங்கு. அப்படி அதே கேள்வியை கேட்டால் அறிவாளி என்று நினைத்து கொண்டு சம்பந்தம் இல்லாம ஏதாவது அதேதான் அந்த நோய் இவங்க கிரியேட் பண்ற அளவுக்கு ஒரு பதிவை போட்டிருக்காப்ல. இத நிறைய அரசியல்வாதிகள் இருந்து முக்கிய பிரபலங்கள் எல்லோரும் அந்த ட்வீட்டுக்கு கீழே பதில் சொல்லியிருக்காங்க. பதில் என்ன சொல்றாங்க, போற போக்கில் ஒரு சும்மா என்ஜாய்மெண்ட். எனக்கு 14ஆம் தேதி ஹெவி ரெயின்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்கல்ல, அப்போ லைட்டாக அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் தேவைப்படும். அப்போ ட்விட்டரை ஓப்பன் பண்ணி சுமந்த் அதை போட்டிருக்காப்லையா, கீழே போயிட்டு நறுக்கு ஒரு மிதி, ஹாஹா 2 ஹாஹாவை போட்டு வந்துட வேண்டியது. அப்படி யாரெல்லாம் சுமந்த் மாமாவை தூக்கி போட்டு வெளுத்துருக்காங்க அந்த கமெண்ட்ல அப்படிங்கிறது தான் இந்த அட்மின் டாக்ஸ்ல நம்ம பார்க்கலாம். அதாவது 3 நாளைக்கு முன்னாடி வந்து புடிச்ச தயிர் சேர்த்து பார்க்க போறோம். சுமந்த் மாமா போட்ட ட்வீட்டை முதல்ல பார்த்துருவோம். பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், டாக்டர்ஸ் விங், லாயர்ஸ் விங். அதான் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து நிறைய விங்கு வச்சுருப்பாங்க. டாக்டர்ஸ் விங் இருக்கும், ஐடி விங் இருக்கும், டாக்டர்ஸ் விங் இருக்கும், இப்படி நிறைய விங்கு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து வெதர் விங் அப்படிங்கிற ஒரு விங்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு. வெதர் விங்கு வெதர் விங்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போல அப்படின்னு. வெதரில் அடி வாங்கின வெண்பொங்கல் மாதிரி தலை என்னது, ஏன் சிரிக்கிறீங்க? வெதர்ல அடி வாங்கினா? ஆமா, என்ன ஏன் சிரிச்சிங்களே? தெரியல, தெரியல சிரிப்பீங்களா? இல்லை நீங்க என்ன நினைச்சீங்கன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் விளக்கம் கொடுக்குறேன். இல்ல வெதர்ல அடி வாங்கின வெண்பொங்கல் மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டுருக்காங்க. வெதர்னா நான் வந்து இது விண்வெளியை நினைச்சேன். விண்வெளி அதாவது மழைன்னு சொல்லி ஒரு மழை வராம இருந்ததுல, அதுதான் ஒரு வெதர் அந்த மாதிரி சொல்லி அடி வாங்கிட்டாரு. வெதர்ல சொல்லி அடி வாங்கினவர் தான் வெதர்ல அடி வாங்கினவர். அப்படிதான் அதான் உண்மைதான். அப்படியே வெதர்ல அடி வாங்கின வெண்பொங்கல் மாதிரி கதறி ஒரு ட்வீட் போட்டிருக்காப்புல. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு வெதர்மேன் ஒருத்தர் ஜான் நினைக்கிறேன் அவருடைய பேர், அவர் பல இடங்கள் என்ன பண்றாப்புல, நாம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே கொண்டு போய் டிவி சேனல்ஸ்ல கொட்டிடுறாப்புல. ஒரு தடவை தந்தி மக்கள்கிட்ட வந்தவர் தான். இப்போ அவரு தந்தி டிவியில கூப்பிட்டு நேரடியாக கேட்க கொடுத்துருந்தாப்புல, தெரியாம லைவ் கூப்பிட்டாங்க. அந்த தமிழ் எல்லாம் சொல்லி இந்த மாதிரி நீங்க தந்தி டிவியில போடுவீங்களா, அந்த மாதிரி போட்டு யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தந்தி டிவியில போடுவாங்களா, அதெல்லாம் நம்பாதீங்க, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு போகிற போகல ஒரே. அதனால் அவருடைய பதிவுகள் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் அவரோட ரிப்போர்ட்ஸும் வந்து நீங்கள் பயப்படுற அளவுக்குள்ள இவ்வளோ மழை வரப்போகுது, இவ்வளோ வரப்போகுது, போன வருஷம் இந்த வருஷம் பரவாயில்ல, இவங்க வந்து இந்த பக்கம் சரி பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் சரியான இப்படி அவங்க சொன்னோன்னே வெதர் விங்குன்னு ஒன்று தனியாக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இவரை வந்து 200 ரூபா ஊப்பி அப்படின்னு மறைமுகமாக தாக்கியிருக்கிறார். அதுதான் நம்ம மாமா போட்ட ட்வீட். ஆனால் உண்மை என்னன்னா, அவர் ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது தமிழ்நாடு வெதர்மேன் ஏதோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்காக வேலை பார்க்குறாரு இல்லை, தமிழ்நாடு வெதர்மேன் ஒரு பேர் வச்சுக்கிட்டாரு. அவர் பிரைவேட்டாக படித்து பிரைவேட்டாக எல்லாத்தையும் ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் சொல்கிறாரு அதை. ஆமாம், அதாவது இந்த டிவி சேனல்ஸுக்கு போயிட்டு வானிலை ஆராய்ச்சியாளர்னு சும்மா போர்டு போட்டு அவர் உட்காந்துருல, அவர் உண்மையிலேயே படித்தவர், படித்து ஓனாக தெரிஞ்சு இன்ட்ரெஸ்ட்டில் ஓன் இன்ட்ரெஸ்ட்டாக தெரிஞ்சுக்கிட்டார். அதில் அந்த ட்வீட்டுக்கு கீழே நம்ம தமிழ்நாடு வெதர்மேனே போயிட்டு பதில் போட்டிருக்காப்ல, சார் நீங்கள் எந்த விங்கில் இருக்கீங்க, லுக்ஸ் லைக் பூமர் விங். பூமர்னா பூமர் பூமர் அங்கிள் இல்ல, இவர் வந்து ஒரு நல்லா பேசுற மனுஷன்,
இவரே டென்ஷன் ஆகி விட்டாப்ல. இல்லை அதான் எதுக்கு பூமர் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, ஏதோ பூமர் இவங்க இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரே கீழே வந்து கலட்டிட்டு அடிச்சிருக்காப்புல. அதில் சும்மா நோயினு பேசிட்டு இருக்கு நீ அப்படிங்கிறத அவரே கீழே போட்டிருக்காப்புல. அதுக்கு அடுத்த கமெண்ட் ராஜசேகர் அப்படிங்கிறது, யூ வேர் கம்போஸ்டு ஸோ ஃபாஸ்ட் ப்ளீஸ் மெயின்டைன். அதாவது என்ன சொல்றாப்புனா வெதர்மேன்ட்ட சொல்றாப்புல, சார் உங்களுக்குன்னு ஒரு இது இருக்கு, ஒரு மரியாதை கௌரவி இருக்கு, இவனுக்கெல்லாம் போய் நீங்க பதில் சொல்லிட்டு இருக்கலாமா? லூசு பையன் ஏதாவது நோயினு பேசிட்டு இருப்பான், அதெல்லாம் நீங்க உங்களுக்கு வேலை இருக்கும் சார். அவருக்கு வேலையே இதுதான், உங்களுக்கு வேலை இருக்கு. இவனெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காங்க, நானே இவனெல்லாம் வந்து கமெண்ட் பண்ண மாட்டேன், நீங்க வந்து கமெண்ட் பண்றீங்களே அப்படின்னு அவரு. அதே எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவரே ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி தான் கமெண்ட் பண்ணியிருக்கிறாப்புல. ஏன்னா இந்த வேலை பார்க்க மாட்டாப்புல, அவரு ஏனோ டென்ஷன் ஆயிட்டாப்புல. அவர் இல்லை தொடர்ந்து டேக் பண்ணி சும்மா போட்டுட்டு இருந்தாக்கா சரி பொழிச்சுன்னு தட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் போட்டிருக்காப்புல. அது கீழே அடுத்ததாக ராஜீவ்காந்தி அவர்கள் திமுகவினுடைய மாணவரணி அவரு காட் ஸ்விங் வச்சிருக்க நீங்க பேசலாமா மகாபிரபே அப்படின்னு போட்டிருக்காங்க. காட் ஸ்விங் அதாவது அண்ணன் என்ன சொல்றாப்புனாக்கா அதுக்கு பின்னாடி நம்ம டீகோட் பண்ணணும். காட் ஸ்விங் வச்சிருக்க நீங்களே அப்படி ட்வீட் பண்ணலாமா மகாபிரபா அப்படின்னாக்கா, சரி மழை வந்துருச்சு வெள்ளம் வந்துருச்சு உள்ள தண்ணி தேங்கி நிற்குது, இந்த அரசாங்கம் எதுவுமே செய்யல, ஐயோ பாருங்கள் இதுதான் திராவிட மாடலா ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு நீங்கள் வீடியோ போட்டிங்களா அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், கரண்டில் ஃப்ரெண்ட்ஸ் முட்டிக்குள்ள தண்ணி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஜட்டிக்குள்ள வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வீடியோ போட்டாங்க இல்லையா. சரி இல்லை காட் ஸ்விங் நீங்கள் வந்து கடவுளை தானே நம்புறீங்க, நீங்கள் தான் மக்களை நம்புறீங்கல்ல, கடவுள் அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். அப்போ காட் ஸ்விங் உங்ககிட்ட இருக்கு, எங்ககிட்ட இருக்கு காட் ஸ்விங்கு. பூரா தீட்சிதர்கள்ட்டேருந்து நடராஜர் கோயிலேருந்து திருப்பதி கோயிலேருந்து பழனி கோயிலேருந்து இந்த காட் ஸ்விங் முழுக்க உங்க பக்கம் தானே இருக்கு. நீங்கள் எதுக்கு வெதர்வங்க பார்க்க வரீங்க, நீங்கள் எதுக்கு வெதர்வங்க பார்க்க வர்றீங்க? வெதர்லடி போட்ட வெண்பொங்கல் மாதிரி நீங்கள் பேசாமல் ஒரு யாகத்தையோ ஒரு ஹோமத்தையோ ஒன்று போட்டுட்டு போயிட்டீங்கன்னாக்கா காட் பார்த்துக்க மாட்டாரா? இல்லையா? அந்த பச்சாலையை பார்த்தீங்கன்னா அது தெரியுமே, அவ்வளோதான். வெத்தலையில வந்து நீங்கள் கருப்பு பைய தடவி பார்த்தீங்கன்னா எங்கெங்க மழை பொழிகிறது, எங்கெங்க வானம் மேகமூட்டத்தில் இருக்கிறதுன்னு நீங்க பச்சையில வச்சே கண்டுபிடிச்சிடலாமே. ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். அது காட்ஸ் இங்கே வச்சுட்டு காடு கிட்ட போயிட்டு ஒரு அர்ச்சனை போட்டாக்கா அவர் பாட்டுக்கு எல்லா தண்ணியும் வாயால உறிஞ்சு உள்ள போட்டு போயிட்டு இருக்க மாட்டாரா? மக்களை காப்பாற்ற கொண்டு காட்ஸ் இங்கே வச்சிருக்க நீங்க சில்லறத்தனமா இங்கே வெதர்மேன்ட்ட வந்து சண்டை போட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி அண்ணன் கேட்டிருக்காப்புல. ஆனால் ராஜீவ்காந்தி அவர்கள் போட்ட ட்வீட்டுக்கு கீழேயே ஒருத்தர் அதை கோட் பண்ணி போட்டிருக்காப்புல, அவனா மகாபிரபு அவன் ஒரு பிச்சைக்கார பையங்க அவன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தவறான செயல் இல்லையா அப்படின்னு. ஏன்? ஆமாம், அவர் பிச்சைக்கார பையனு சொல்றது தவறு இல்லைங்களா? ஒருத்தர் தனி மனித தாக்குதல் தவறு இல்லைங்களா? பிச்சைக்கார பையன் சொல்லியிருக்காரா? பிச்சைக்கார பையன் சொன்னால் தப்பு தான். அதுதான் தவறு நான் சொல்லுவேன். அதனால் எனக்கு இப்போ சுமந்த் மாமாவில் சரி பண்ணுவீங்க பாருங்கள். எனக்கு பிச்சை எடுக்கிறாங்களா அவங்க தான் வந்து எல்லா வீட்டுக்கும் தட்டை தூக்கிட்டு போவாங்க. இப்போ நீங்கள் அதே மாதிரி தட்டை தூக்கிட்டு எதுவாக இருந்தாலும் நான் பதில் சொல்லணும்னு தட்டை தூக்கிட்டு போகிறதுனால தான் நீங்கள் தட்டு தூக்கி மாதுவாக உங்களை நினச்சிட்டு இருக்காங்க எல்லாருமே. அப்போ இவர் தட்டு தூக்கி மாது எல்லாருமே தட்டை தூக்கிட்டு போகிறாப்புல எதுவாக இருந்தாலும் பாருங்கள். நீங்கள் எல்லாரும் தட்டை தூக்கிட்டு போகிறீங்க. இவர் அம்மா இவர் ப்ரொஃபஷன் என்ன? அவர் பேசிக்காக வந்து இதுனாக்கா நான் ஃபில் பண்ணிடுறேன். இல்லை இதுனா என்ன பேசிக்காக ஒரு குஸ் ப்ரோக்ராமர். அவர் இது குஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறவர். குஸ் ப்ரோக்ராம் வினாடி நடத்துகிறவர்ரா. ஒரு ஒரு ஆங்கர். அவர் ஆங்கரே இவரோட கொஞ்சம் பெருசா இருக்குண்டா. ஆங்கரா தான் அறிமுகம். கிட்டத்தட்ட மோனோபாடு மாதிரியே இருக்கு. எனக்கு வந்து ஆங்கரா பிரஸ் மீட் எல்லாம் தனியா போடாதீங்க, மோனோபாடுறதுக்கு கேமரா தூக்கி தள்ள வச்சுருவாங்க. வந்து வினாடி நடத்தி தான் அறிமுகம் எனக்கு. அதனால வந்து அப்துல் ஹமீது மாதிரி நேரடியாக அறிமுகம் இருக்கு அவருக்கு. வினாடி நடத்த பேசிக்கா அவர் ஒரு டாக்டரா. இது இஸ் டாக்டர். டாக்டரா? எம்பிபிஎஸ் படித்த ஒரு பிஹெச்டி பண்ணிருப்பாரு தானே? இல்லை அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது, அதுக்கெல்லாம் அறிவு வேணும். அவர் எம்பிபிஎஸ் படித்த ஒரு டாக்டர். அது மட்டும் இல்லாமல் எம்டி முடிச்சிருக்காரு. எம்டின்னு சொல்லுவாங்கல்ல, மேனேஜிங் டைரக்டர். ஆமா மேனேஜிங் டைரக்டர் முடிச்சிருக்காப்புல. எம்பிபிஎஸ் முடிச்சிருக்காப்புல. ஆனால் பாருங்க, இப்போ ஒரு டாக்டர் ஒரு மருத்துவர் அதில் மேற்படிப்பும் படிச்சிருக்காப்புல. எங்கேயாவது ஒரு டிபேட்ல வந்து மருத்துவம் சம்மந்தப்பட்ட வச்சுக்கு உங்களை எவனாவது கூப்பிடுறானா? ஒரு மருத்துவம் சம்மந்தப்பட்ட டிபேட்டுக்கு சார் நீங்கள் ஒரு டாக்டர் தானே வாங்க சார் எவனாவது உங்களை கூப்பிடுறானா? நானும் நைட்டு 10:30 மணிக்கு சொல்லி பார்க்குறேன், அந்த நிகழ்ச்சியிலும் வர மாட்டேங்கிறாப்புல. 10:30 மணி டாக்டர் சொல்லணும், நீங்கள் வர மாட்டேங்கிறாப்புல. ஏன்னா எல்லா டாக்டரும் என்னன்னாக்கா பர்சனலாக வந்து கிளினிக் வச்சிருக்காங்க, அல்லது ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்க, அல்லது இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. அதை தாண்டி எல்லாருமே ரீல்ஸ் போடுவாங்க. ரீல்ஸ் இதை சாப்பிடுங்க சாப்பிடாதீங்க, அது ஒன்று தான் கம்பெனியை ப்ரொமோட் பண்ணிக்கிறது கூட போடுவாங்க. ஆமாம், அந்த கிளினிக் வச்சிருக்கிறேன், சேவை பாருங்கள், சேவை நிரந்தரம், எளிய சேவை அப்படின்னு அப்படியே எங்கேயாவது ஒரு ரீல்ஸாவது போட்டிருப்பியா? இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடாதீங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணாதீங்க, இந்த மாத்திரை எடுத்துங்க, ஒரு அனாசினாவது எழுதி கொடுத்துருப்பியா? பொழுதானிக்கு சன்னி வச்சு நியூஸ் ஒன்று இருந்தால் எங்கே போகிறது கிளினிக்கு? சரி, இப்போ எப்படி இவ்வளோ படிச்சுட்டு ஒரு கிளினிக் எதுவும் வச்சிருக்காப்லையா? இல்லை ஏதாவது மருத்துவம் பார்க்குறாப்லையா? இல்லை எனக்கு தெரிஞ்சு இவர் கிளினிக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, பேஷண்ட் இருக்காங்களா அவங்க தான் அவங்க மருந்து மாத்திரை ஐயா இந்தாங்க, இது பிஸ்தா பருப்பு, இது பாதாம் பருப்பு, இதை பாலில் கலந்து தேனை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா
உடம்பு கொஞ்சம் பூசினாப்புல ஆகும், இது நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு பேஷண்ட் தான் இவர்கிட்ட மருந்து கொடுத்துட்டு வரணும். ஏன்னா இவர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் இதா இருக்காரு, வீக்கா இருக்காரு. அதனால வந்து பேஷண்ட் தான் அவருக்கு மருந்து கொடுத்துட்டு வருவாங்க இருக்கு. அதனால போற வராங்கன்னா என்ன பண்றாங்க, சார் உடம்பு கொஞ்சம் பார்த்தா. அடுத்த சோறு தான் தின்றியா நீ, ரொம்ப தவறான சோறு தான் தின்றியா நாயன், ரொம்ப தவறான செயல். கரெக்டாக தான் கேட்டிருக்காப்புல. இப்போ நம்ம பேசுனதுக்கு அதேதான். ஏன்னா ஆளு கொஞ்சம் வத்தல இல்ல, டயட்டிங் நீ பாத்துருக்க எவ்வளவு பெருசா இருக்கும், நீ பாத்துருக்கீங்க இல்லையா? அப்படி புளிவாங்க இந்த முறுக்கடலை, நான் பாத்துருக்கேன் முறுக்கடலை புளிவாங்க, அல்ல முறுக்கு மாதிரி நல்ல பட்டையா வரும். அவர் பக்கத்துல வச்சிருக்காங்க உடம்பு பெருசா இருக்கும். இல்ல அதாவது நீங்க ரொம்ப இதா இருக்கீங்க, எனர்ஜி கம்மியா இருக்கிறீங்க. இப்போ சில பேர் நான் வெயில் காலத்தில் ஃபேன் போடாதீங்க சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆளா இருக்கிறாப்புல. நல்லா சாப்பிடுங்க. நீங்க சோறு திங்கிறீங்களா இல்லையா? சோறு திங்கிறீங்களா இல்லையா? அப்படி என்ன இவ்வளவு டல்லா இருக்கீங்களா? சோறு திங்கிறீங்களா இல்லையா? சோறு தாங்கிறது வந்து அது கொஞ்சம் தப்பா ஸ்பெல்லிங் மிஸ்டேக். சோறு திங்கிறீங்களா இல்லையா? உங்க உடல்நலன் கருதி கேட்டிருக்காரு. உங்களுக்கு பாளையர் சார், பாளையர் ஏன் சார் சோறு தான் திங்கிறீங்க, இது அது இப்படி கேட்கக்கூடாது, அது கேட்கக்கூடாது. அது தானுங்கிறது இது எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. அப்ப என்ன சோறு திங்கிறீங்களா இல்லையா? ஏன் உடம்பு இப்படி இருக்குது? உடம்பு பாருங்க, முதல்ல பேசுறதுலாம் அப்போ இருக்கட்டும். அப்படி கேட்டுக்காரு அவரு. சார் சோறு திங்கிறீங்களா இல்லையா? அடுத்த கமெண்ட் அது ஏதோ தனிப்பட்ட முறையில் சுமந்துக்காக போட்ட கமெண்ட் மாதிரி தெரியல, ஒட்டுமொத்தமாக மயிலாப்பூரே வச்சு ஒரு இருக்குற மாதிரி இருக்கு. அக்ரகாரத்துக்கே ஒரு ஆப்பு வச்சது மாதிரி இருக்கு. அக்ரகாரமே இல்லடா இப்பெல்லாம். இல்ல எங்க அக்ரகாரம் இல்லை, ஃபிளாட் ஆயிடுச்சு. இப்போ பூரா கிரிக்கெட் கிரவுண்டும் அக்ரகாரமாக தான் இருக்கு. பூரா கிரவுண்டுக்குள்ள ஒரு அக்ரகாரம் தான் இருக்கு. இல்லை இப்போ எல்லாம் ஐஐடி போனீங்கன்னாக்கா அக்ரகாரம் தான் இருக்கு. அப்பார்ட்மெண்ட் ஆயிடுச்சு எல்லாம். அவர் என்ன சொல்லுவாரு, எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ல ஃபுல்லா அக்கறகற தான் இருக்குது. இட்ஸ் நாட் அ காட் ஸ்விங், இட்ஸ் ஓட் ஸ்விங் அப்படிங்கறாப்ல. அதனால ரைமிங் ரொம்ப பிடிச்சிருக்குமாப்ல. ஓட் ஸ்விங் நல்ல டைமிங் ரைமிங். இட்ஸ் நாட் அ காட் ஸ்விங், இட்ஸ் ஓட் ஸ்விங். அதாவது அவர் வந்து ஓட்ஸ் தான் சாப்பிடுவாப்ல. நம்ம சேனல்ல பாக்குறவரா இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வார்த்தை இந்த பொதுவழி சமூகத்துக்கு அறிமுகப்படுத்த நம்ம பெரிய பங்கு இருக்கிறது. நானும் எவ்வளவு மேட்ச் பண்றேன் விட மாட்டேங்கிறாங்க. இல்ல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, என்ன சொல்ல, நீ ஓட்ஸ் சாப்பிடுங்க. அவர் ஆல்ரெடி அப்படியே சாப்பிட்டு இருக்காப்ல. அதான்டா ஓட்ஸ் சாப்பிட்டு உடம்பை மெயின்டைன் பண்ணனால தான் இப்படிலாம் இருக்குது. அவருக்கு ஒல்லியா இருக்காரு ஆள். அவரு நம்மள மாதிரி சோறு திங்கிறது கிடையாது. அவர் ஓட்ஸ் டயட் கான்சியஸ். நீ பேசாம அவர்கிட்ட நீ இது கேட்கலாம். எனக்கு ஏன்டா, நான் அப்படி நல்லா தானே இருக்கேன். இல்ல இல்ல மாப்பிள்ள, நீ கொஞ்சம் உடம்பு இழைக்கணும்னு சொன்னீங்கல்ல, நீ அவர்கிட்ட ஐயாட்ட கேட்டீங்கன்னா, ஐயோ ஓட்ஸ்லாம் நல்லா சாப்பிட முடியாதா? ஓட்ஸ் சாப்பிட முடியாது. ரொம்ப சிரமமா, அது சிரமம், அது வலிக்கும், உழைச்சுதான். ஆமா, அதனால வந்து அவர் வந்து ஓட்ஸ் சாப்பிட்டு வளர்ந்துருக்காரு அப்படிங்கிறத மீன் பண்றாரு. ஓட்ஸ் சாப்பிடுறது விங்கு, அந்த மாதிரி விங்கு, ஓட்ஸ் விங்கு. இன்னொருத்தர் ஒரு மார்ஃபிங் பண்ணி, ஏஐல மார்ஃபிங் பண்ணி ஒரு போட்டோ ஒன்று வெளியிட்டு இருக்காப்புல. அது ரொம்ப அழகா இருக்கு. இதை ஒட்டி நம்ம இவர் இருக்காப்புல சுமந்து ஒரு நிறைய போட்டோஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதுக்காக தான் நான் அந்த அட்மின் டாக்ஸை எடுத்தேன். அதாவது ஆர்எஸ்எஸ் இப்போ தமிழ்நாடு வெதர்மன் மாதிரி ஒரு இவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் வெதர்மேன் சொல்கிறாப்புல. யார் இந்த வெதரில் அடி வாங்கின வெண்பொங்கல் இருக்குல்ல, அது வந்து ஆர்எஸ்எஸ் வெதர்மேன் சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோவை ஏஐ பண்ணியிருக்காரு. தம்பி அந்த ஃபோட்டோவை மட்டும் கொஞ்சம் ஃபுல் ஸ்க்ரீனில் காமிங்க, வெரி ஃபன்னி. பார்த்தாரா? ஓகே பார்த்தா அந்த ரியாக்ஷன் தான் சந்தானம் கொடுக்குற அதே ரியாக்ஷன் அப்படியே ஏஐ பண்ணிருக்கீங்க. நீ பாரு, நீ இவ்வளவு சிரிக்கிறிய, எல்லா கெட்டப்பும் பொருந்தி போகுது அவருக்கு. அடுத்த கெட்டப் ஒன்று போடுறோம் பாக்குறியாப்ப தலைவா, அந்த அடுத்த ஃபோட்டோ பாரு, எல்லா கெட்டப்பும் பொருந்தது அவருக்கு. இதுக்கு பார்த்து ஞாபகம் இருக்கா? இது என்னங்க வெயிட் பண்றது. ஆமா, மழைக்காக காலையில ஆய் வரல போட்டிருக்கேன், அது விட்டுருவோம். ஆனா அவரு மழைக்காக வெயிட் பண்றாப்புல. அந்த சந்தான காமெடியில விடிய வெயிட் பண்ணுவாப்புல, கொசு அடிச்சுக்கிட்டு சண்டை யாரை ஃபர்ஸ்ட் அடிக்கிறதுங்கிறது. யார் ஃபர்ஸ்ட் அடிக்கிறாங்களோ அங்க சண்டை ஸ்டார்ட் ஆகுது. நீ அடிக்கிற, நான் அடிக்கிறியா, அந்த மாதிரி யாரு முதல்ல இந்த மழையை பத்தி பேசுறது அப்படின்னு வந்து நிக்கிறாப்புல. சங்கீத ஸ்வரங்கள் ஏழே இருக்கா, ஏழே கணக்கா. அடுத்த போட்டோ பாருங்க. கமலுக்கு புயல் இருந்தவங்க எல்லாம் ஆந்திரா பக்கம் நகர்ந்து போயிடுச்சு, அந்த காற்றழுத்த தாழ்வுன்னு சொன்னாங்கல்ல, அதை கேட்டு அவர் அழுகுறது எந்த படத்துல வருதுன்னு எனக்கு தெரியல. இது ஆனா எல்லா கெட்டப்பும் அவருக்கு பக்காவா பொருந்தது. பக்காவா பொருந்தது. நேற்று ஒரு கெட்டப் இதுக்காகவே பிறந்தவராது குணால். அப்படியே என் தலைவனுக்கு தான் அதேவா குணால் மாதிரி இருக்க. சுமத்துமா நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா, நீங்க இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வைங்க. முடியல, குணா ஹேர் ஸ்டைல் வைங்க. நீங்க முடியல, குணால் ஹேர் ஸ்டைல் முடியல, கொட்டி போச்சா? கம்மியாயிடுச்சு. ஏதோ முடி மட்டும் தான் கொட்டி போன மாதிரி பேசிட்டு இருக்கு, முடி மட்டும் தான் எல்லா பேசிட்டு இருக்கு. விக் ட்ரை பண்ணலாம் அவரு, அப்படியே விக் ட்ரை பண்ணலாம். அப்படியே ஏன் நீங்க சத்தியமா சொல்ற கலக்க போதியாரில் வந்து இந்த டூப்லாம் போடுவாங்கல்ல நடிகர்களுக்கு, பாம் அசத்துங்க. அங்க விஜயகாந்த் டூப், எம்ஜிஆர் டூப், சிவாஜி குணாலுக்கு டூப் போடலான்டா அவரு. தலைவா நீங்க அந்த நிகழ்ச்சி கூட அவர் போலாம். அவரு
தாராளமாக அதுக்கும் வாய்ப்பு. ஏன்னா அவருக்கு இவர் வந்து பங்கெடுக்கிற நிகழ்ச்சியே கிடையாது. ஆமாம், அது மாதிரி அங்கே இந்த ஸ்டாண்டப் காமெடி வந்து ஸ்டாண்டப் காமெடியில் நீ ஆக்டே பண்ணலாம். அவரு குணால் மாதிரி போய் பாட்டு பாடலாம். தாண்டியாட்டமும் ஆட தஜரா கூட்டமும் கூட. தலை நீங்கள் எனக்காக ஒரே ஒரு தடவை அந்த விக்கு மட்டும் வச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அப்படியே நீங்கள் குணால் மாதிரி இருப்பீங்க. இப்போ இவரை பற்றியே நம்ம அண்ணன் பிடிஆர் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து முன்னாடி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார், ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று. அது வந்து ரொம்ப பிரபலமான வீடியோ ஒன்று இவரை பற்றி. சுமந்த் அவரும் கொஞ்சம் படித்து நாகரிகமான அமெரிக்காவிலே வளர்ந்து அமெரிக்க நாகரிகத்தை கற்றுக்கொண்ட ஒரு ஆளு. அங்கே உள்ள ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க. அங்கே உள்ள பேங்க் எல்லாம் டீல் பண்ண ஒரு மனுஷனை கொண்டு வந்து சுமத்ராமலை டீல் பண்ண விட்டா அவரு கடுப்பு. எங்க எவ்வளவு பெரிய ஆளுங்க டீல் பண்ணிட்டு ஒரு ஆள் சுத்திட்டு இருப்பானே, இந்த அறந்து போன நாய் மாதிரி ஏதோ யூஸ் பண்ண. நீங்களே அதை கட்ட பாருங்க. அறிவாளி இருக்காரு. நான் ஜென்ரலா பர்சனல் அட்டாக் எல்லாம் பண்றது இல்ல. ஆனா பார்த்தா ஒரு கிறுக்கு இருக்காரு இங்க, டாக்டர் சுமந்த் ராமன். எல்லா சப்ஜெக்ட்லயும் ஏதோ மேதை மாதிரி, எதுவும் அரைகுறை தெரியாது, வடிகட்டின நபரு. இவர் வந்து மேதை மாதிரி ஒன்னொன்னையும் பேசிட்டு இருக்காரு. இவர் சொல்றாரு. அடுத்ததான் மாப்பிள்ள இது தம்ப்நெயிலே வைக்கலாம் மாப்பிள்ள இந்த போட்டோவை. என்னது எனக்கு தெரிஞ்சு குணாலை விட இந்த கெட்டப்ப தான் அவருக்கு பக்கம். யாரு இவரு? ஓமவுச்சி நரசிம்மா. ஓமவுச்சி எனக்கு உறவினரா இருப்பாரோ? இருக்கு, இது வாய்ப்பு இருக்குல்ல? வாய்ப்பு இல்ல. 97% வாய்ப்பு இருக்கு. பாக்கி 3% அதான் அதுலயும் வருது. 3% தான் 3% வாய்ப்பு இருக்குங்க. 3% வாய்ப்பு இருக்குது. இருக்கு, வாய்ப்பு இருக்கு. எனக்கு அப்படியே அச்சஸ்ல அப்படியே இருக்காப்ல. இது எனக்கு தெரிஞ்சு ஏஏ பண்ணிருக்க மாட்டாங்க. ஆமா, மீசை மட்டும் லைட்டா கருகருண்டு இது ஸ்கெட்ச் வச்சு பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே இருக்கு. ஏஐ பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. அது அல்ல, இது ஏஐ. ஆனா நீ சொன்ன மாதிரி நீ காமிச்ச போட்டோ எதுக்குமே ஏஐ பண்ணே தேவையில்லை. அப்படியே நம்மளே பண்ணி விட்டுறலாம். மீசை மட்டும் லைட்டா அப்படி ஸ்கெட்ச் விட்டு வரணும். ஒரு நவ துவாரங்களும் அவருக்கு நவ ரசங்களும் அவருக்கு இருக்குடா அவர் மூஞ்சில. ஓகே, எப்படி தம்பி? ஆயிரமலுக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ எழிலன் அவர்கள் இது கீழே ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ வேலைகள் இருக்கும். அதான் ஆயிரமலுக்கு தொகுதி அவர் வீடியோ போட்டுருந்தாரு. அங்கே ஒர்க் பண்ண அவர் நிறைய வேலை பார்த்துருக்கு. வீடியோஸ் இந்த வயரில் இருந்தது. சுற்றி தலையும் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இடையில ஒரு ஃபன் பண்ணிட்டு போயிருக்கு. அவ்வளோ வந்து இட்ஸ் நொய் நொய் விங்குன்னு பேர் வச்சதே தலைவன் தான். அப்படியா? ஆமாம், இட்ஸ் நொய் நொய் விங்கு அப்படின்னு பேர் வச்சதே. இப்போ பாருங்க, பூரா பேரும் கமெண்ட் பண்ணுறதுனால இவர் ஏதோ பெரிய ஆளுன்னு தன்னை நினச்சிப்பாப்புல. யார் நம்ம நொய் நொய் விங்கு பாருங்க, எனக்கு வந்து எம்எல்ஏ வந்து பண்ணுறாரு, வெதர்மன் வந்து பண்ணுறாரு, ராஜீவ்காந்தி வந்து பண்ணுறாரு, நான் எவ்வளோ பெரிய ஆள். இப்போ காலைல என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒரு காஃபி குடிக்கும் போது பார்க்கில் உட்காந்து இதான் பேசிட்டு இருப்பாங்க. நம்ம பார்த்தலாம் இல்லையா, பார்த்தலா எம்எல்ஏ வந்து பேசிட்டு இருக்கா, பார்த்தலா நம்ம வெயிட் அப்படி. இது நோய் நோய். ஆனா போட்டது ட்வீட் இல்ல, போட்டது மிதிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இது நோய் நோய் இல்ல, இது நெய் நெய் விங்கு. அதுதான் அடுத்து அவர் சொல்லியிருக்காவுல, அதில் சாய் லட்சுமிகாந்த் ஆர்எஸ் பாரதியோட பையன், இட்ஸ் நெய் நெய் விங். புரிஞ்சவன் பிஸ்தா. அவ்வளோதான். இது புரியாமல் இருந்தீங்கன்னாக்கா நீ தமிழ்நாட்டில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்ததாக அவருடைய பல கெட்டப்புகள் இருக்குல்ல, அதை சித்தரிக்கும் வகையில் ஒரு புகைப்படம் ஒன்று வெளியாக இருக்கிறது. அதில் வந்து ஒரு 3% ஆர்வலர், சுற்றுச்சூழல் ஆர்வலர், வலதுசாரி இசைப்பான்னு சொல்லிட்டு பல கெட்டப்புகள் உருவாக்கணும்னு சொல்லிட்டு பல கெட்டப்புகளை அப்படியே தலையை ஏஐ பண்ணி போட்டிருக்காங்க. இதில் ஒரு சிறு தவறு நடந்து போயிடுச்சு. என்னது? வலதுசாரி அப்படின்னு போட்டு கீழே மேலே வந்து ஒரு துபாய் ஷேக் இதை போட்டு விட்டாங்க. இந்த ஃபோட்டோ எடுத்து நானும் இந்த கெட்டப்பை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நானும் ஷேர் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தோம்னா கீழே வந்து வலதுசாரினா உங்களுக்கு முஸ்லீம் போட்டா போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்த. இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய இடம். நம்மளுடைய ஃபாலோயர்ஸ் எல்லாருமே என்னன்னாக்கா நம்மளால் உருவாக்கப்பட்டவர்கள் இல்லை, நம்மளை திருத்தக்கூடிய நபர்கள் தான் நம்மகிட்ட இருக்காங்க. அதனால சொன்னோடனே டபார்னு டெலிட் பண்ணி விட்டேன். அதை இங்கே நான் வந்து சொல்லிக்கிறேன். ஆமாம், வருந்தினேன் திருந்தினேன்னு சொல்லிட்டு டெலிட் பண்ணிட்டேன். ஏன்னாக்கா அந்த மீமை கிரியேட் பண்ணவருக்கும் உள்நோக்கம் கிடையாது. வெவ்வேறு கெட்டப்பை யோசிச்சிருப்பாப்புல, அந்த கெட்டப்பில் தூக்கி வச்சுட்டு சரி என்னென்ன டேக் கொடுக்கலான்னு இதுக்கு அதுன்னு ஃபிக்ஸ் பண்ணி பண்ணல. அது டக்கு டக்குன்னு போட்டாங்க, அப்படியே வந்து உட்காந்துருச்சு. அதனால் கிரியேட் பண்ணவருக்கும் உள்நோக்கம் கிடையாது. ஆனால் அதை நம்ம கவனிக்கணும். வலதுசாரிங்க இடத்துல முஸ்லீம் போட்டோம்னாக்கா அதில் ஒரு அரசியல் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம கவனிச்சுக்கணும். அதை கவனிக்காமல் விட்டோம். இனிமேல் அந்த மீம் கிரியேட் பண்ணுறவங்களும் அதை கவனித்து அதை போடுமாறு தாழ்மைன்னு கேட்டுக்கொள்ளும். இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இவரை பற்றி எல்லாரும் இந்த மாதிரி கெட்டப் போட்டுட்டு இருந்தா நாளைக்கு ஏதோ கல்யாண காட்சிக்கு போனார்னு வச்சுக்கிங்க, அம்மா நீ இப்போ என்ன கெட்டப்பில் வந்துருக்கீங்க, இப்போ நீங்கள் என்ன வந்துருக்கீங்க, இப்போ கல்யாண ஆதரவாளர் சொந்தக்காரா வந்துருக்கீங்களா இல்லை வேற ஏதாவது டிபார்ட்மெண்ட்ல இருந்துருக்கீங்களா? அங்கே வந்து இது பண்ண போயிருப்போம், கல்யாணம் நடத்தி போயிருப்போம், ஹோமம் பண்ண போயிருப்போம்.
அவ்வளோ கெட்டப்பு இருக்கு. அதான் பாருங்க, ஆல் இண்டியா நியூஸாக இருக்கும் போல் இருக்காது. நியூஸ் சேனல்லாம் கார்டு பண்ணி போட்டிருக்காங்க செய்தி இல்லை, கலைஞர் செய்திகளில் இந்த மாதிரி சுமந்த் மாமா போட்டு அதை வெதர்மேன் போட்டு வெதர்ல நாளை மிதிச்சிருக்காப்புல அப்படின்னு நியூஸ் சேனல் வரைக்கும் இது போயிருக்கு. நியூஸ் சேனல் நாமளும் உட்காந்து அவ்வளோ ஒட்டிட்டுகளை வரலாறுல எடுத்து போடுறோம். அன்றே காந்தியை எச்சரித்த பெரியார்கள் வரலாறு எடுத்து போடுறோம், இதை எடுத்து போடுறோம், அதை எடுத்து போடுறோம். இந்த தமிழ்தாய் வாழ்த்து என்ன வரலாறுங்கிறத உட்காந்து பேசிட்டு இருக்கேன். இது பூரா இந்த நியூஸ் கார்டில் வர மாட்டேங்குது. இவரு உட்காந்துக்கிட்டு இந்த பூமரக்கள் உட்காந்து ஒன்று போட்டது நியூஸ் வரைக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் ஒன்று, ஒரு என்டர்டைன்மெண்ட். சும்மா மலையில உட்காந்துருக்க முடியாதுல்ல, மலையில ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் சுமந்தமாமா. ஸோ அதனால இந்த செய்தி வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு பிரபலமாக இருக்குது. அன்னைக்கே பல பேரும் வந்து இதுக்கு ஒரு அட்மின் டாக்ஸ் போடுங்க, அட்மின் டாக்ஸ் போடுங்க, அட்மின் டாக்ஸ் போடுங்கன்னு 3 தடவை கேட்டாங்க. நமக்கு சில பல வேலைகள் இருந்ததுனால போட முடியல. அதான் 3 நாள் கழிச்சு போடுறீங்க. அதனால 3 நாள் கழித்து 3 ரூபாய் கேட்டதுனால இன்னைக்கு அதை போட்டிருக்கோம். இதில் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது என்னன்னாக்கா, அந்த ஃபோட்டோஸ் வெரைட்டி ஆஃப் ஃபோட்டோஸ் வந்து ஏஐயில் கிரியேட் பண்ணி போட்டது. அது பார்த்த உடனே பகீர் சிரிப்பாக குபீர் சிரிப்புகளை வரவழைச்சது. அதனால தான் இந்த அட்மிட் டாக்ஸு. சரி இல்லை, அடுத்தது இன்னும் ஒரே ஒரு மழை வந்துச்சுனாங்க. இல்லை இவ்வளோ கெட்டப் போட்டவர் இன்னும் படத்தில் நடிக்கல. உண்மையிலே இந்த கெட்டப்லாம் இதை வந்து நீ இந்த ஃபோட்டோலாம் அனுப்பிச்சு விட்டுன்னு வச்சுக்க, கேமராவிலே சிக்க மாட்டாருமாப்ல. இல்லை இதை அனுப்பிச்சு விட்டீங்கன்னா இந்த ஃபோட்டோ ஆல்பம் போட்டு இவர் எடுத்துகிட்டு போகலாம். கம்பெனி ஏறி இறங்கி சார் ஃபோன் பண்ணி சார் இவ்வளோ கெட்டப் போட்டுருக்கேன் சார் நான் பாருங்க சார், அவர் நடிப்பு சான்ஸ் கேட்கலாமாப்ல. இன்னும் அவருக்கு கால் பதிக்காத துறை சினிமா துறை. இப்போ இதன் மூலியமா வந்து இந்த ப்ரோக்ராமில் உள்ள ஃபோட்டோஸ் எடுத்தாலே அவர் வந்து சினிமா துறையில் வந்து பதிக்க வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். மனுஷாரியான்னு வாய்ப்பு கொடுக்கணும் தான் நமக்கு தெரியல.